ஹாய்! பின்ட்ரெஸ்ட்லலாம் அந்த கோம்பில் ஆர்ட் பண்ணியிருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணலான்னு நினச்சேன். என்னோடய பிளான் என்னென்னா, பேஸில் நல்லா டார்க் கலர் கொடுத்துட்டு குட்டி குட்டியாக போ மாதிரி ட்ரை பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் போ போட்டேன் வரலை. அதனால் குட்டி குட்டியாக ஒயிட் கலர் ஃப்ளார் போட்டேன். ஒயிட் கலர் ஃப்ளார் போட்டுமே கொஞ்சம் எம்டியாக இருந்த மாதிரி ஃபீலாக இருந்தது. அதனால் அதில் நடுவில் கோல்டு கலரில் குட்டி குட்டியாக புள்ளி வச்சேன். புள்ளி வச்சதுமே கொஞ்சம் கம்ப்ளீட் ஆன மாதிரி ஃபீல் இருந்தது. ஆனாலும் ஏதோ மிஸ் ஆகிற மாதிரி ஃபீல் ஆனோடனே சரி க்ரீன் கலரில் லீஃப் மாதிரி ட்ரை பண்ணுவோன்னு ட்ரை பண்ணேன். அது அழகா ஒரு ஃப்ளார் மாதிரி இருந்தது. நான் லீஃப் வரையும் போதே கை பட்டு அந்த கோல்டு கலர்லாம் சிதறிட்டு, சரி அதையே ஒரு டிசைன் ஆக்கிடுவோன்னு அங்கங்கே கோல்டில் புள்ளி வச்சு ஒரு டிசைன் மாதிரி ஆக்கிட்டேன். இதுதான் என்னோடய ஃபைனல் அவுட்புட். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. Da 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 da